ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பீக்கர் பூஸ்டருங்கிற அந்த அப்ளிகேஷனை வச்சு நீங்கள் வந்து சவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அந்த அப்ளிகேஷனை பார்த்தா ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, அது லோடிங் ஆகுது. இந்த அப்ளிகேஷனை வச்சு நீங்கள் வந்து சவுண்டு இல்லைனாலும் இது வந்து எக்ஸ்ட்ரா சவுண்டு தரும். அதுக்கு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட்டை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி இதான் பூஸ்டர். நீங்கள் சவுண்டை வந்து ரொம்ப பூஸ்ட் பண்ணிக்கி. இப்போ நீங்கள் வந்து ஸ்டாப் பூஸ்ட் அண்டு க்ளோசிங் ஆஃப் அப்படின்னு கொடுத்துட்டே இது ஆஃப் ஆயிடும். இந்த அப்ளிகேஷனை வந்து இப்போ எப்படி ஒரு பொருள் நான் காமிக்கிறேன். இப்போ கொடுத்துட்டிங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன பூஸ்ட் இஸ் ஆன் டேப் அப்படின்னு வந்துடும். இப்போ நீங்கள் போய் யார் யூடியூப்பு இல்லை இதுலையோ ஒன்றும் வீடியோ சாங் தான் சர்ச் பண்ணுறீங்க, சவுண்டு வந்து எஃபெக்டாக இருக்கும். நார்மலாக கேட்டதை விட இன்னும் எஃபெக்டாக இருக்கும். வேணாலும் பாருங்கள். நான் ஏதாவது இப்போ இதை வந்து நான் ஆன் பண்ணுறேன். இந்த வீடியோவை பாருங்கள். உலக நாட்டம் தனது ராணுவ வல்லம் இதாகிடுச்சு. நான் இதை வந்து ஆஃப் பண்ணுற மாதிரி டிசேபிள் பண்ணுறப்ப அது வந்து சவுண்டை கம்மியாயிடும். அட்வர்டைஸ்மெண்ட்டை பண்ணிடுங்க. பாருங்கள், ஸ்டாப் பூஸ்ட் வந்து க்ளோஸ் ஆகும் கொடுத்துட்டீங்கன்னா அதோட சவுண்டை பாருங்கள். நிலைமையை பயன்படுத்தி ராணுவ பலத்தில் பின்தங்கிய செல்வ வளமிக்க நாடுகளை தன் கட்டுப்பாட்டில் வைக்க அமெரிக்க அதிபர்கள் ஆர்வம் காட்டுவதால் அவர்களுக்கு எப்போதுமே தீவிரவாத அச்சுறுத்தலும் உள்ள நான் ஓப்பன் பண்ணுறேன், அது லோட் ஆகும். சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் வரும், ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல் சவுண்டு வந்துருச்சு. இப்போ முன்னுக்கு இருந்ததுக்கு இப்போ எதுவும் பாருங்கள். பேக்ரவுண்டில் கொடுத்துட்டிங்கன்னா அது கனெக்ட் ஆகி ஃபுல் ஆகிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் அதே யூடியூப்பை ஓப்பன் பண்ணுங்க. யூடியூப்பை எல்லாத்துலேயுமே இதனால் அமெரிக்காவின் அதிபராக இருப்பவர்கள் எப்போதுமே உலகின் உச்சபட்ச சவுண்டு வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், அதிகமாக இருக்கும். இந்த அப்ளிகேஷன் எப்படி ஓப்பன் பண்ணும்போது நான் சொல்கிறேன். ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு ஸ்பீக்கர் பூஸ்டர் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். பூஸ்டர் அப்படின்னு வந்துடும். நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா 3ஆவதாக வரும் அந்த அப்ளிகேஷன். இது ஒரு எம்பி தான் வரும். இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. தேங்க்யூ.